Hi friends, welcome to Yo Trend. இன்னைக்கு நம்ம பன்னீர் வச்சு ஒரு டிஷ் பார்க்க போறோம். அதாவது என்ன செய்ய போறோம்னா பன்னீர் மசாலா தான் செய்ய போறோம். இதுக்கு வந்து 200 கிராம் பன்னீர் எடுத்து இந்த ஷேப்ல நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியா நறுக்கி வச்சாச்சு. இதுக்கு தேவையான பட்டை 2 ஏலக்காய் 2 கிராம்பு பூ எல்லாம் எடுத்துக்கலாம். அதோட 2 தக்காளி நல்ல பேஸ்ட் மாதிரி நல்ல பெரிய தக்காளி எடுத்து அரைச்சு வச்சிருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. இதில் வந்து நம்மளுக்கு ஆயில் வந்து கொஞ்சம் கூடவே விட்டுக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா வரும். இப்போ நல்லா ஆயில் காஞ்ச உடனே இப்போ பட்டை வகையை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து 2 ஏலக்காய் நான் சேர்த்துருக்கேன். இது என்ன நல்லா பொரிஞ்ச உடனே இது கூட நம்ம வந்து 1 ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெங்காயத்தெல்லாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாகவே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா கிரேவி இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நான் நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு வெங்காயத்தை. இப்போ இது கூட வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் வந்து காஷ்மீர் ரெட் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து சாதாரண மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த மசாலா உள்ள பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்ட பின்னாடி நம்ம ஏற்கனவே பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். தக்காளியில் உள்ள பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது வந்து நல்லா கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து 1/4 கப்பு வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே உங்களுக்கு வந்து இந்த அளவு போதும்னா நீங்கள் இதிலே நீங்கள் பன்னீர் சேர்த்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணியாக தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இது கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சம் நம்ம கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள் நல்லா கொதித்து கொஞ்சம் வந்துருச்சு. இதோட இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க 200 கிராம் பன்னீரை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் இதில் படுற மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டோம். நான் வந்து எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் வெங்காயம் வந்து வதக்கும் போதே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அதை நான் எடுக்க மறந்தாச்சு. இப்போ நல்லா மூடி போட்டு நம்ம மூடி வச்சாச்சு. மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துருச்சு. இது வந்து பன்னீர் வந்து எப்போவுமே ரொம்ப நேரம் வந்து வேக விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வெந்தாலே போதுமானது. ரொம்ப நேரம் வேகும்போது ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வெந்தாலே போதும் நம்மளுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா திக்காக கிரேவி வந்துருச்சு. இது வந்து இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டா, சாதத்துக்கு கூட நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இறக்குற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
இதை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.